Hi friends, welcome to my kitchen. இன்னைக்கு நான் உங்களுக்கு கிச்சன் டிப்ஸ் சொல்ல போறேன். அது என்னன்னா, இப்போ நம்ம சமைக்கும்போது ஆயில் கீழே ஊற்றிடுங்க. பூஜை பண்ணும்போது கூட எண்ணெய் தெரியாமல் ஊற்றிடும். இப்போ நம்ம பேக்கெட் எண்ணெய் வாங்கினோம்னா சில நேரத்தில் அது ஓட்டாகி அது ரொம்ப ஊற்றிடுங்க. அது என்ன பண்ணு தெரியாமல் நம்ம சோப்பு தண்ணி போட்டு வீடே வழுக்கிற மாதிரி ஆகிடும். நிறைய வேலை. அது சுலபமாக எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அது என்னன்னா, ஒரு ஸ்பூன் ஆயில் எடுத்து நான் இது மாதிரி ஊற்ற போகிறேங்க. பாருங்க, தேய்ச்சி விடுறேன். இப்போ நம்ம அதை எப்படி தொடங்கலாம்னு பார்க்கலாங்களா? அரிசி மாவும் கோலமாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதை எடுத்து நம்ம எங்கே எண்ணெய் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி தூவிக்கணுங்க. தூவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தொடச்சிடலாங்க. அந்த எண்ணெய்னால குழந்தைங்க வழுக்கி விழுந்துருவாங்க, பெரியவங்க வழுக்கி விழுந்துருவாங்க தெரியாமல். அது எவ்வளோ கஷ்டம் இல்லைங்களா? அதுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி அந்த இடத்துல மட்டும் நீங்கள் தூவிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாங்க. ஒரு துணியிலையோ இல்லை டிஷ்யூ பேப்பர்லையோ துடைச்சிடலாங்க. நம்ம இப்போ நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் துடைச்சிக்கலாங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கு க்ளீனா. அதுதாங்க, எதுவுமே இல்லை பாருங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வந்துச்சு பாருங்க. பாருங்க, ரொம்ப க்ளீன் ஆயிடுச்சு. எண்ணெய் பிஸ்கையில் பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கிச்சன் டிப்ஸும் முடிஞ்சிச்சுங்க. அந்த டிப்ஸுக்கோசரம் நான் ஆயில் கீழே ஊற்றி காட்டினேன் இல்லைங்களா, அது எனக்கு உடன்பாடு இல்லைங்க. எந்த உணவுப் பொருளும் நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. அளவோடு செஞ்சு கரெக்டாக சாப்பிட்ணுங்க. இதை கீழே போடாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துங்க. கடவுள் நம்மளுக்கு உண்ண உணவும் உடுக்கோடையும் இருக்கடம் கொடுத்ததுக்கு நம்ம டெய்லி நன்றி சொல்லணுங்க. இந்த செகண்ட் வரைக்கும் நம்ம அது நல்லா இருக்கிறதுக்கு கடவுளுக்கு தேங்க்ஸ் சொல்லுங்கள். இப்போ நான் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சி விலைக்கேற்றுறேங்க. இன்னைக்கு நோ பாய். மீண்டும் வருவேன்.